गुड मॉर्निंग स्टूडेंट्स, एट्थ स्टैंडर्ड सोशल साइंस हिस्ट्री लेसन सिक्स डेवलपमेंट ऑफ इंडस्ट्रीज इन इंडिया इतने क्वेश्चन आंसर नम्म पापम। चूज द करेक्ट आंसर। विच ऑफ द फॉलोइंग एक्टिविटीज ऑफ द पीपल विल नॉट कम अंडर हैंडीक्राफ्ट। मेकिंग बैंगल्स विथ ग्लास। द ओल्डेस्ट इंडस्ट्री इन इंडिया वॉज टेक्सटाइल इंडस्ट्री। The woolen and leather factories became prominent in Kanpur. What was the aim of first 3-5 year plans of India? To build a strong industrial base. What was not the reason for the decline of Indian industries? Industrial policy of India. Fill in the blanks. Dash was the integral part in the life of the people. Crafts. Industrial revolution took place in England. The Assam Tea Company was founded in 1839. Jute industry was started in the Hooghly Valley at Risra near Calcutta. Dash shortened the distance between Europe and India. Suez Canal. Match the following. Tavernier. French traveler. Dhaka. Muslin. Dadabhai Nauroji. Drain theory. बालीगुंज पेपर मिल स्मिथ स्मिथ्स आर्टिसन स्टेट ट्रू आर फॉल्स। इंडिया वाज फेमस फॉर कॉटन एंड सिल्क क्लोथ्स ट्रू। द रेलवे वाज इंट्रोड्यूस्ड इन इंडिया बाय द ब्रिटिश ट्रू। स्टील वाज फर्स्ट मैन्युफैक्चर्ड बाय मॉडर्न मेथड्स एट जमशेदपुर फॉल्स। द इंडस्ट्रियल पॉलिसी ऑफ 1948 ब्रॉट मिक्सड इकॉनमी इन इंडस्ट्रियल सेक्टर ट्रू। The 10th and 11th 5-year plans witnessed a high growth rate of agricultural production. False. Consider the following statements and tick the appropriate answer. Which of the following statements are correct? இதுல எது கரெக்ட் அப்படினா B option 2 and 4 are correct. அத நீங்க டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அசட்ஸ் அண்ட் ரீசன் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கொலாப்ஸ்ட் அண்டர் த கலோனியல் ரூல். ரீசன் பிரிட்டிஷ் மேட் இந்தியா அஸ் த ப்ரொடியூசர் ஆஃப் ரா மெட்டீரியல் அண்ட் மார்க்கெட்ஸ் ஃபார் தேர் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ். ஏ ஆப்ஷன் ஏ இஸ் கரெக்ட். ஆர் இஸ் கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் ஏ. விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ராங்லி மேட்ச்டு. அதுக்கு வந்து எக்கனாமிக் லிபரலைசேஷன் 1980 தான் ராங்க். அடுத்த 2 மார்க்கும் 5 மார்க்கும் நான் உங்களுக்கு வந்து ஆன்சரை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் அதை பார்த்து உங்கள் நோட்டில் எழுதிக்கிறணும். 2 மார்க்கும் 5 மார்க்கும் நீங்கள் நோட்டில் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சிவிக்ஸில் 3rd lesson அண்டர்ஸ்டாண்டிங் செக்யூலரிசம் அதுக்குரிய க்வெஸ்சன் ஆன்சர் பார்க்க போகிறோம். Choose the correct answer. Secularism means an attitude of tolerance and peaceful coexistence on the part of citizen belonging any religion. The answer. India is a land of C option both 1 and 2. அடுத்தது the preamble of the constitution was amended in 1976. அடுத்தது 4th one which one of the following describes India as a secular state? Preamble of the Constitution. Right to freedom of religion is related to fundamental rights. According to Article 28, which type of education is restricted in state-aided educational institutions? Religious instruction. The country will be considered as a secular country if it does not give importance to a particular religion. Fill in the blanks. Religion does not teach us animosity. Secularism is a part of democracy which grants equal rights. Atheism is a lack of belief in God and goddesses, gods. The basic aim of our constitution is to promote unity and integrity. Article 15 prohibits discrimination on the grounds of religion, caste, sex, or place of birth.
match the following: atheism, lack of belief in God, children, future citizen, deen lahi, divine faith, constitution 1950, Holyoke. Coined the word secularism, Rajaram Mohan Roy, social reformer. State true or false? There is state religion in India. False. The term secularism has been derived from the Greek word false. The Mughal emperor Akbar followed the policy of religious toleration. True. Jainism originated in China. False. Government of India declares holidays for all religious festivals. True. Consider the following statements and tick the appropriate answer. இதுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால் டி ஆப்ஷனை மார்க் பண்ணிக்கிறோம். டி ஆப்ஷன் சரியா? அடுத்தது வந்து செகண்ட் ஒன்னுக்கு வந்து அசட்ஸ் அண்ட் ரீசனில் பி ஆப்ஷன் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்டில் வந்து அசட்ஸ் அண்ட் ரீசனில் ஏ ஆப்ஷன் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபைண்ட் அவுட் த ராங் பேர், அது வந்து ஏ தீன் லாகி ஏ புக்கு, அதான் ராங் பேர். மீதி டூ மார்க்கு ஃபைவ் மார்க்கை வந்து நான் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு போட்டு வரேன். நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரிக்கு தனியாக, சிவிக்ஸுக்கு தனியாக நீங்கள் கண்டுபிடிச்சி ஒழுங்காக நோட்டில் எழுதி வச்சிடணும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியாகிரஃபியில் ஹைட்ராலஜிக் சைக்கிள் அந்த லெசனாக பார்க்க போகிறோம். ஹைட்ராலஜிக் சைக்கிள்னால் என்ன அர்த்தம்னா நீரியல் சுழற்சி. ஹைட்ராலஜிக் சைக்கிள்னால் என்ன அர்த்தம்னா நீரியல் சுழற்சி. லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ், டு அண்டர்ஸ்டாண்ட் த ஸ்டேட்டஸ் ஆஃப் வாட்டர் ஆன் த எர்த், பூமியில் வாட்டர் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற போகிறோம். டு லேர்ன் த பேசிக் கான்செப்ட் ஆஃப் ஹைட்ராலஜிக் சைக்கிள், அதாவது நீரியல் சுழற்சியுடைய அடிப்படை தத்துவம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். டு ஸ்டடி த டிஃப்ரெண்ட் காம்பனன்ஸ் ஆஃப் ஹைட்ராலஜிக் சைக்கிள், ஹைட்ராலஜிக் சைக்கிளுடைய வேறுபட்ட கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். இன்ட்ரொடக்ஷன், வாட்டர் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எலமெண்ட்ஸ் ஆன் த எர்த், பூமியில் வாட்டர் வந்து ரொம்ப முக்கியம். ஆல் பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் நீட் வாட்டர் ஃபார் சர்வைவல், பிளான்ஸு அனிமல்ஸு உயிர் வாழணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே வாட்டர் வந்து தேவை. அப்பார்ட் ஃப்ரம் ட்ரிங்கிங், குடிக்கிறத தவிர வாட்டர் இஸ் ரெக்யூர்ட் ஃபார் டொமஸ்டிக், வீட்டு உபயோகத்துக்கு வேணும், அக்ரிகல்ச்சருக்கு வேணும், இண்டஸ்ட்ரியல் பர்பஸஸ் எக்ஸட்ரா, இதுக்கெல்லாம் வாட்டர் தேவைப்படும். வாட்டர் இஸ் வெரி எசென்சியல் ஃபார் கேரியிங் அவுட் ஆல்மோஸ்ட் ஆல் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ், அதாவது எல்லா பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் தண்ணி தேவை. ஸோ வாட்டர் இஸ் அண்ட் இன்டிஸ்பென்சபிள் எலமெண்ட் வித்தவுட் விச் லைஃப் ஃபார்ம் ஆன் த எர்த் இஸ் நாட் பாசிபிள், அதாவது வாட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க இன்டிஸ்பென்சபிள் எலமெண்ட், அதாவது தவிர்க்க முடியாத ஒன்று. வாட்டர் இல்லைன்னா அந்த உலகத்திலே நம்ம இருக்க முடியாது. வாட்டர் ஆன் த எர்த், புவியில் நீரின் பங்கு, அபவுட் 71% ஆஃப் த எர்த் சர்ஃபேஸ் இஸ் கவர்டு பை வாட்டர், அதாவது எர்த்தில் 71% பகுதி தண்ணியால் நிறைஞ்சிருக்கு. The quantity of water present on the earth is about 326 million cubic miles. அவ்வளோ தூரம் வாட்டர் இருக்கான். இட் இஸ் ஹார்ட் டு விசுவலைஸ் திஸ் மேசிவ் குவான்டிட்டி ஆஃப் வாட்டர், அதை நம்ம கண்ணால் பார்த்து முடியாது. மோஸ்ட் ஆஃப் த வாட்டர் ஆன் த எர்த் இஸ் சாலின், பூமியில் உள்ள வாட்டர் நிறைய வாட்டர் உப்பாக தான் இருக்கு. அண்ட் இஸ் ஃபவுண்ட் இன் சீஸ் அண்ட் ஓசன்ஸ், நிறையா கடலில் பெருங்கடல்களில் தான் இருக்குது. த சால்ட் வாட்டர் கான்ஸ்டிடியூட்ஸ் அபவுட் 97.2% அண்ட் த ஃப்ரெஷ் வாட்டர், சால்ட் வாட்டர் வந்து 97.2%, ஃப்ரெஷ் வாட்டர் இஸ் ஒன்லி அபவுட் 2.8%, அதாவது நல்ல தண்ணி. அவுட் ஆஃப் திஸ் 2.8% அபவுட் 2.2 இஸ் அவைலபிள் அஸ் சர்ஃபேஸ் வாட்டர், அதான் பூமிக்கு மேலே இருக்குது. அண்ட் த ரிமைனிங் 0.6% அஸ் கிரவுண்ட் வாட்டர், பூமிக்குள்ளே இருக்கு. ஃப்ரம் திஸ் 2.2% ஆஃப் சர்ஃபேஸ் வாட்டர் 2.15% இஸ் அவைலபிள் இன் த ஃபார்ம் ஆஃப் கிளாசியஸ், அதாவது ஐஸ் கட்டியாக பனிமலையாக பனிப்பொழிவாக இருக்குது. ஐஸ் கேப் சார்,
0.01% in lakes and streams. Lakes, streams are thanniyar. And the remaining 0.04% is in other forms. Na vera vagalilam the thanni nalla thanni irukku. Only about 0.25% of the total groundwater of 0.6% can be அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். எர்த்ஸ் டோட்டல் வாட்டர், பூமியில் உள்ள டோட்டல் வாட்டர், அதில் சால்ட் வாட்டர் எவ்வளோ இருக்குது, ஃப்ரெஷ் வாட்டர் எவ்வளோ இருக்குது, அப்புறம் கிரவுண்ட் வாட்டர் எவ்வளோ இருக்குது. இப்போ படித்தோம் இல்லையா, அதான் கொடுத்துருக்காங்க. ஐஸ் கேப்ஸ் அண்டு கிளாசியர்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, இப்போ அதர்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, சர்ஃபேஸ் வாட்டர் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, ஸ்வாம்ஸ் அண்டு லேக்ஸாக எவ்வளோ தண்ணி இருக்குது, ரிவர்ஸில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரியா? அதாவது எஸ் டோட்டல் வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டர்னா நல்ல தண்ணி, சர்ஃபேஸ் வாட்டர்னா என்னது, மேற்பரப்பில் உள்ள நீர். எக்கனாமிக்கலி எக்ஸ்ட்ராக்டட் வித் த ப்ரெசன்ட் ட்ரில்லிங் டெக்னாலஜி. அதாவது இப்போ வந்து என்ன செய்கிறான், ட்ரில்லிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி பூமிக்குள்ளே இருக்கிற தண்ணியை எடுத்து பயன்படுத்துகிறோம். வாட்டர் ரிசோர்ஸஸ் ஆர் யூஸ்ஃபுல் ஆர் பொட்டென்ஷியலி யூஸ்ஃபுல் டு ஹியூமன்ஸ். அதாவது தண்ணி வந்து என்னாகுது, மனிதர்களுக்கு பயன்படுது. வாட்டர் இன் இந்தியா இஸ் அவைலபிள் இன் 3 sources. இந்தியாவில் 3 விதமாக நமக்கு தண்ணி கிடைக்குது. தே ஆர் ப்ரிசிபிட்டேஷன், சர்ஃபேஸ் வாட்டர் அண்ட் கிரவுண்ட் வாட்டராக கிடைக்குது. ப்ரிசிபிட்டேஷன் என்னது, மழைப்பொழிவாக கிடைக்குது. சர்ஃபேஸ் வாட்டர்னா என்னது, பூமியின் மேற்பரப்பில் தண்ணி கிடைக்குது. அண்டு கிரவுண்ட் வாட்டர் அப்படின்னா நிலத்தடி நீராக கிடைக்குது நம்மளுக்கு. Table 1, எஸ்டிமேட்டட் வால்யூம் ஆஃப் வாட்டர் ஆன் த எர்த் சர்ஃபேஸ். அதாவது எர்த் சர்ஃபேஸில் உள்ள வாட்டரை எஸ்டிமேட் பண்ணி நம்மளுக்கு டேபிள்ஸாக கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் சோர்ஸஸ், சோர்ஸ் வால்யூம் ஆஃப் வாட்டர் கியூபிக் மைல்ஸில் அளந்து சொல்லியிருக்காங்க. பர்சன்டேஜ் ஆஃப் டோட்டல் வாட்டர், அதாவது வாட்டர் சோர்ஸ் எதுலேருந்து கிடைக்குது, ஓஷன், சீஸ், பேஸ். ஓஷன்னா தெரியும், சீஸ்னால் தெரியும் உங்களுக்கு, பேஸ்னால் குடாக்கல் அப்படி சொல்கிறது, குடாக்கல். அப்புறம் எவ்வளோ கியூபிக் மைல்ஸில் இருக்குது, அப்புறம் எத்தனை என்ன பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது ஐஸ் கேப்ஸ், கிளாசியர்ஸ், பெர்மனண்ட் ஸ்னோ. ஐஸ் கேப்ஸ்னால் அவங்களுக்கு தெரியும், பனிமலைகள். கிளாசியர்ஸ்னால் பனி ஆறுகள். பெர்மனண்ட் ஸ்னோனால் அப்படியே ஐஸ் கட்டி உறைபனியாக இருக்கிறது. அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்தது கிரவுண்ட் வாட்டர், அதில் கியூபிக் மைல்ஸில் வளர்ந்து சொல்கிறாங்க எத்தனை பர்சன்டேஜ். சாயில் மாய்ஸ்டர்னால் மண்ணில் உள்ள ஈரப்பதம். அடுத்தது கிரவுண்ட் ஐஸ், பெர்மா ஃப்ரோஸ்ட் அப்படின்னு என்ன அர்த்தம், நிலப்பகுதியில் காணப்படும் நிரந்தர பனி. நிலப்பகுதியில் காணப்படும் நிரந்தர பனி, அப்படியே பனிக்கட்டியாகவே இருக்கும். ஜம்மு காஷ்மீர் அந்த பக்கம்லாம். லேக்ஸ்னால் ஏரிகள். அட்மாஸ்பியர்னால் வளிமண்டலம். ஸ்வாம் வாட்டர் அப்படின்னா சதுப்பு நிலத்தில் உள்ள தண்ணி. ரிவர்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், பயாலஜிக்கல் வாட்டர் அப்படின்னா உயிரியல் நீர். இதெல்லாம் வந்து கியூபிக் மைல்ஸில் அளந்து சொல்லியிருக்காங்க. இதில் எத்தனை பர்சன்டேஜுங்கிறத சொல்லப்பட்டிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஹைட்ராலஜிக் சைக்கிள் ஆர் வாட்டர் சைக்கிள், நீரியல் சுழற்சி மற்றும் நீர் சுழற்சி. நீரியல் சுழற்சி மற்றும் நீர் சுழற்சி அல்லது அது நீர் சுழற்சி. எப்படி நீர் நம்மளுக்கு கிடைக்குது, இப்போ தண்ணி வருது இல்லையா, மழை பெய்யுது இல்லையா, எப்படி மழை பெய்யுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஹைட்ராலஜி இஸ் த சயின்ஸ் விச் டீல்ஸ் வித் த வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் வாட்டர் சச் அஸ் இட்ஸ் அக்யூரன்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன், மூவ்மெண்ட் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆன் த பிளானட் எர்த். அதாவது இந்த எர்த்து கோல், பூமி புவி கோல் இருக்கு இல்லையா, இதில் இந்த ஹைட்ராலஜி நீரியல் சுழற்சி எவ்வாறு நடைபெறுகிறது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. அவைலபிலிட்டி ஆஃப் வாட்டர் ஆன் த எர்த் இஸ் நாட் யூனிஃபார்ம், எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தண்ணி இருக்காது. சம் பிளேசஸ் ஆர் வெரி ரிச், சில இடங்களில் நிறைய தண்ணி கிடைக்கும். இங்கே வந்து பணக்காரனும் அர்த்தம் கொண்டவரக்கூடாது, வெரி ரிச்னால் நிறைய தண்ணி கிடைக்கும். அண்ட் சம் பிளேசஸ் ஆர் புவர் இன் வாட்டர் ரிசோர்ஸஸ், சில இடத்துல தண்ணி கிடைக்காது, அதான் அப்படி சொல்கிறாங்க. ஹைட்ராலஜிக் சைக்கிள் இஸ் எ குளோபல் சன் டிரைவன் ப்ராசஸ் வேர் வாட்டர் இஸ் டிரான்ஸ்போர்ட்டடு ஃப்ரம் ஓஷன்ஸ் டு அட்மாஸ்பியர். அதாவது வாட்டர் வந்து என்னாகும், ஓஷன்லேருந்து அட்மாஸ்பியருக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகும், அப்படியே எவாப்ரேட் ஆகும். ஃப்ரம் அட்மாஸ்பியர் டு லேண்ட், அப்புறம் அட்மாஸ்பியர்லேருந்து லேண்டுக்கு வரும். அண்ட் ஃப்ரம் லேண்ட் பேக் டு ஓஷன்ஸ், அப்புறம் லேண்ட்லேருந்து ஓஷன்ஸுக்கு போகும். இப்படி தான் வந்து அந்த ஹைட்ராலஜிக் சைக்கிள் நடந்துக்கிட்டு இருக்கு. த வாட்டர் சைக்கிள் கேன் பி கன்சிடர்ட் அஸ் எ க்ளோஸ்டு சிஸ்டம் ஃபார் எர்த். அதாவது வாட்டர் சைக்கிள் சிஸ்டம் வந்து எர்த்தோட க்ளோஸ்டு கலந்துருக்கு, ரொம்ப க்ளோஸாக இருக்குது. அஸ் த குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் இன்வால்வ்டு இன் த சைக்கிள் இஸ் இன்வேரியபிள்,
இது எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்காது, வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். தோ இட்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வேரிஸ் ஓவர் ஸ்பேஸ் அண்ட் டைம், அதாவது இந்த தண்ணி வந்து அங்கே எங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகுறது வந்து வித்தியாசப்படும். ஸ்பேஸில் கால ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ போகும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது, டைமிங் மாறுபடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். எவாப்ரேஷன் டேக்ஸ் பிளேஸ் ஃப்ரம் த சர்ஃபேஸ் வாட்டர் அண்டு டிரான்ஸ்பிரேஷன் ஃப்ரம் த பிளானட்ஸ், அதாவது ஆவியாதல் வந்து பூமியில் உள்ள தண்ணியிலையும் நடக்கும், அப்புறம் செடி கொடியிலேருந்து ஆவியாதல் நடக்கும். வாட்டர் வெப்பர் கெட்ஸ் கண்டென்ஸ்ட் அட் ஹையர் ஆல்டிடியூட்ஸ் பை கண்டென்சேஷன் நியூக்ளி அண்டு ஃபார்ம் கிளவுட்ஸ். அப்படியே அந்த தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகி மேலே போய் என்ன ஆகுது, கிளவுட்ஸாக மாறுது. The clouds melt and sometimes burst resulting in precipitation of different forms. அந்த clouds என்ன ஆகுது, அப்படியே மெல்ட் ஆகி நம்மளுக்கு மழையாக பெய்யுது, ப்ரிசிபிடேஷனாக மழையாக பெய்யுது. A part of water from precipitation flows over the land is called runoff. அப்படியே மழை பொழியுது, நீரோடையாக ஓடுது. And the other part infiltrates into the soil. அதர் பார்ட் வந்து மண்ணுக்குள்ளே போயிடுது, which builds up the ground வாட்டராக உருவாகுது, சரியா? அடுத்த ஹைட்ராலஜிக் சைக்கிள் இஸ் ஏ சர்க்குலேஷன் ஆஃப் வாட்டர், அதாவது வாட்டர் தண்ணி சுழற்சியை தான் அப்படி சொல்கிறாங்க. இட் இஸ் ஏ கண்டினியூஸ் ப்ராசஸ் அண்ட் டேக்ஸ் பிளேஸ் நேச்சுரலி, இது வந்து இயற்கையாக நடக்கும். த த்ரீ இம்பார்ட்டன்ட் ஃபேஸஸ் ஆஃப் த ஹைட்ராலஜிக் சைக்கிள் ஆர், அதாவது நீரியல் சுழற்சியில் மூன்று முக்கிய கட்டம் இருக்குது. ஒன்று என்ன, எவாப்போ ட்ரான்ஸ்பிரேஷன் சொல்கிறோம். செகண்ட் வந்து ப்ரிசிபிட்டேஷன். தேர்ட் வந்து ரன் ஆஃப். எவாப்போ ட்ரான்ஸ்பிரேஷன் அப்படின்னா ஆவி ஈர்ப்பு, ப்ரிசிபிட்டேஷன் அப்படின்னா மழைப்பொழிவு, ரன் ஆஃப் அப்படின்னா நீர் வழிந்தோடுதல். இப்படி மூன்று விதமாக அந்த ஹைட்ராலஜிக் சைக்கிளில் த்ரீ ஃபேஸஸாக நடக்குது. காம்பனன்ஸ் ஆஃப் ஹைட்ராலஜிக் சைக்கிள், நீரியல் சுழற்சியின் கூறுகள், நீரியல் சுழற்சியின் கூறுகள். தேர் ஆர் சிக்ஸ் மெயின் காம்பனன்ஸ் இன் ஹைட்ராலஜிக் சைக்கிள்ஸ், அதாவது ஆறு கூறுகள் இருக்கான். தே ஆர் ஃபஸ்ட்டு ஒன் எவாப்போ ட்ரான்ஸ்பிரேஷன், அடுத்தது கண்டென்சேஷன், ப்ரிசிபிட்டேஷன், இன்ஃபில்ட்ரேஷன், பெர்குலேஷன் அண்ட் ரன் ஆஃப். இப்போ எவாப்போ ட்ரான்ஸ்பிரேஷனாக என்னது, இட் இஸ் டிஃபைன்ட் அஸ் த டோட்டல் லாஸ் ஆஃப் வாட், ஆவி ஈர்ப்புன்னு எழுதிக்கோங்க, ஆவி ஈர்ப்பு. இட் இஸ் டிஃபைன்ட் அஸ் த டோட்டல் லாஸ் ஆஃப் வாட்டர் ஃப்ரம் த எர்த் த்ரூ எவாப்ரேஷன் ஃப்ரம் த சர்ஃபேஸ் வாட்டர் பாடிஸ் அண்ட் த ட்ரான்ஸ்பிரேஷன் ஃப்ரம் வெஜிடேஷன், அதாவது பூமியில் மேலே உள்ள தண்ணி, வெஜிடேஷன் தாவரத்தில் உள்ள தண்ணி அப்படியே ஆவியாக மேலே போகுது. இன் கிராப்டு ஏரியா இட் இஸ் டிஃபிகல்ட் டு டிட்டர்மின் த எவாப்ரேஷன் அண்ட் டிரான்ஸ்பிரேஷன் செப்பரேட்லி. Therefore, it is collectively called as evapotranspiration. அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், எவாப்போட்ரான்ஸ்பிரேஷன்னு சொல்கிறோம். The following part explains the process of evaporation and transpiration separately. இது வந்து ட்ரான்ஸ்பிரேஷன் எவாப்ரேஷனுங்கிறது அடுத்து தனித்தனியாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. எவாப்ரேஷனாக என்னது, நீர் ஆவியாதல், நீர் ஆவியாதல். எவாப்ரேஷன் ரெஃபர்ஸ் டு த ப்ராசஸ் இன் விச் த லிக்யூட் ஃபார்ம் ஆஃப் வாட்டர் சேஞ்சஸ் இன்டு கேசியஸ் ஃபார்ம், கேஸை தான் அது வந்து ஃபார்ம் ஆகி அப்படியே எவாப்ரேட் ஆகும். வாட்டர் பாயில்ஸ் அட் 100°C, வாட்டர் வந்து பாயில் ஆகிறது 100°C டெம்பரேச்சரில். பட் இட் ஆக்சுவலி பிகின்ஸ் டு எவாப்ரேட் அட் 0°C வந்து எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் த ப்ராசஸ் டேக்ஸ் பிளேஸ் வெரி ஸ்லோலி, அது ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். டெம்பரேச்சர் இஸ் த ப்ரைம் எலிமெண்ட் விச் எஃபெக்ட்ஸ் த ரேட் ஆஃப் எவாப்ரேஷன், எவாப்ரேஷன் நடக்குன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்ப முக்கியம். தேர் இஸ் எ பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் தீஸ் டூ வேரியபிள்ஸ், ஏரியல் எக்ஸ்டெண்ட் ஆஃப் சர்ஃபேஸ் வாட்டர், விண்ட் அண்ட் த அட்மாஸ்பியரிக் ஹியூமிடிட்டி, அதாவது காற்று அடிக்கிறது, அப்புறம் வந்து அட்மாஸ்பியரில் உள்ள ஈரப்பதம், ஆர் அதர் வேரியபிள்ஸ் விச் அஃபெக்ட் த ரேட் ஆஃப் எவாப்ரேஷன், இதெல்லாம் வந்து அந்த ஆவியாதலுக்கு, நீர் ஆவியாதலை பாதிப்பை ஏற்படுத்தும். அதெல்லாம் இருந்தால் நீர் ஆவியாகும். த அட்மாஸ்பியர் கெட்ஸ் நியர்லி 90% ஆஃப் மாய்ஸ்டர் ஃப்ரம் த ஓஷன்ஸ், அதாவது ஓஷன்லேருந்து ஈரப்பதத்தை அட்மாஸ்பியர் வந்து 90% எடுத்துக்கிறோமா,
அப்புறம் வந்து சீஸ் லேக்ஸ் அண்ட் ரிவர்ஸ்லேருந்து த்ரூ எவாப்ரேஷன் அண்ட் 10% ஆஃப் த மாய்ஸ்டர் ஃப்ரம் பிளான்ட்ஸ் 10% மட்டுமே செடி கொடியிலேருந்து வரும் த்ரூ டிரான்ஸ்பிரேஷன் மூலியமாக. ஆன் எ குளோபல் ஸ்கேல் த அமௌண்ட் ஆஃப் வாட்டர் கெட்ஸ் எவாப்ரேட்டட் இஸ் அபவுட் த சேம் அஸ் த அமௌண்ட் ஆஃப் வாட்டர் டெலிவர்ட் டு எர்த் அஸ் பெர்சிபிடேஷன். அதாவது எர்த்தில் அதுதான் அப்புறம் என்னாகும் மழையாக பொழியும். திஸ் ப்ராசஸ் வேரிஸ் ஜியாகிரபிக்கலி அஸ் த எவாப்ரேஷன் இஸ் மோர் ப்ரிவலண்ட் ஓவர் த ஓஷன்ஸ் தேன் ப்ரிசிபிடேஷன். ஒயில் அதர் லேண்ட் ப்ரிசிபிடேஷன் ரொட்டீன்லி எக்ஸீட்ஸ் எவாப்ரேஷன். இப்போ மழை பெய்யுது அப்படின்னா ஆவியாது நடந்தால் தான் மழை பெய்யும் ரொட்டீனாக நடக்கும். இந்த ரேட் ஆஃப் எவாப்ரேஷன் இஸ் லோ டூரிங் த பீரியட்ஸ் ஆஃப் காம் வின்ஸ் தேன் டூரிங் விண்டி டைம்ஸ். விண்டி டைம்ஸில் தான் வந்து என்னாகும் எவாப்ரேஷன் நடக்கும். வென் த ஏர் இஸ் காம் காற்று ரொம்ப அமைதியாக இருந்ததுன்னா எவாப்ரேட்டட் வாட்டர் டென்ஸ் டு ஸ்டே க்ளோஸ் டு த வாட்டர் பாடி. டூரிங் விண்டி த வாட்டர் வெப்பர் இஸ் ட்ரைவன் அவே அண்ட் இஸ் ரீப்ளேஸ்டு பை ட்ரை ஏர் விச் ஃபெசிலிடேட்ஸ் அடிஷ்னல் எவாப்ரேஷன். அதாவது விண்டி சீசனில் வாட்டர் வந்து அப்படியே என்ன வாட்டர் வெப்பர் அந்த வாட்டரோட அளவு வந்து என்னாகும் எவாப்ரேட் ஆகி அப்படியே அட்மாஸ்பியருக்கு போகும். த ரேட் ஆஃப் எவாப்ரேஷன் இன்க்ரீசஸ் வித் இன்க்ரீஸ் இன் விண்டு ஸ்பீட். அதாவது ஆவியாதல் வந்து எப்படி வந்து அதிகரிக்கும் அப்படின்னா விண்டு ஸ்பீட் காற்றை பொறுத்து, இன்க்ரீஸ் இன் டெம்பரேச்சரை பொறுத்து, டிக்ரீஸ் இன் ஹியூமிடிட்டி ஈரப்பதம் குறைவாக இருந்தால், இன்க்ரீஸ் இன் ஏரியல் எக்ஸ்டெண்ட் ஆஃப் சர்ஃபேஸ் வாட்டர் பாடிஸ் அதாவது சர்ஃபேஸ் வாட்டர் பாடிஸில் வந்து அதை பூமியின் மேலே இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை பொறுத்தும் அப்புறம் டெம்பரேச்சரை பொறுத்தும் இருக்கும். அடுத்தது வந்து டிரான்ஸ்பிரேஷன் உட்கசிந்து வெளியிடுதல். உட்கசிந்து வெளியிடுதல் டிரான்ஸ்பிரேஷன் ரெஃபர்ஸ் டு த ப்ராசஸ் பை விச் த வாட்டர் கண்டென்ட் இன் த பிளான்ஸ் ஆர் ரிலீஸ்டு இன் டு த அட்மாஸ்பியர் இன் த ஃபார்ம் ஆஃப் வாட்டர் வெப்பர். அதாவது டிரான்ஸ்பிரேஷனுங்கிறது என்ன, அட்மாஸ்பியரில் வாட்டர் வெப்பர் வந்து எவ்வளோ கலந்துருக்கு அப்படிங்கிறது. மச் ஆஃப் த வாட்டர் டேக்கன் பை த பிளான்ஸ் இஸ் ரிலீஸ்டு த்ரூ டிரான்ஸ்பிரேஷன். அதாவது கொஞ்சம் வாட்டர் வந்து அந்த பிளான்ஸ்லேருந்து வந்திருக்கு. த ரேட் ஆஃப் டிரான்ஸ்பிரேஷன் இஸ் ஆல்சோ அஃபெக்டட் பை த டெம்பரேச்சர். அதாவது இந்த மாதிரி டிரான்ஸ்பிரேஷன் நடக்கும்போது டெம்பரேச்சர்னால தான் அது நடக்கும், விண்ட் அண்ட் ஹியூமிடிட்டினாலேயும் நடைபெறும். த ரேட் ஆஃப் டிரான்ஸ்பிரேஷன் இஸ் ஆல்சோ அஃபெக்டட் பை நேச்சர் ஆஃப் வெஜிடேஷன் அண்ட் த மெத்தட் ஆஃப் கல்டிவேஷன் ஆஃப் க்ராப்ஸ். அதாவது டிரான்ஸ்பிரேஷன் வந்து எதுலேருந்து நடக்கும்னா அந்த ஏரியாவில் உள்ள வெஜிடேஷன் அப்புறம் கல்டிவேஷன் க்ராப்ஸ்லேருந்து நடக்கும். அடுத்தது கண்டன்சேஷன் நீர் சுருங்குதல். இட் ரெஃபர்ஸ் டு த ப்ராசஸ் இன் விச் த கேசியஸ் ஃபார்ம் ஆஃப் வாட்டர் சேஞ்சஸ் இன்ட்டு லிக்யூர்ட் ஃபார்ம். வாட்டர் வந்து லிக்யூர்ட் ஃபார்மாக இருக்கும்போது அதுலேருந்து கேஸாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டுருக்கோம். கண்டன்சேஷன் ஜென்ரலி அக்யூர்ஸ் இன் த அட்மாஸ்பியர் வென் வார்ம் ஏர் ரைசஸ் கூல்ஸ் அண்ட் லூசஸ் இட்ஸ் கெப்பாசிட்டி டு ஹோல்டு வாட்டர் வெப்பர். ஆஸ் எ ரிசல்ட் எக்ஸஸ் வாட்டர் வெப்பர் கண்டன்சஸ் டு ஃபார்ம் க்ளவுட் ட்ராப்லெட்ஸ். அப்படியே வாட்டர் என்னாகும் சுருங்கி மேலே போய் அப்படியே க்ளவுடாக மாறி அது வந்து மழையாக பெய்யும். கண்டன்சேஷன் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த ஃபார்மேஷன் ஆஃப் க்ளவுட்ஸ். அப்படியே மேலே போய் என்னாகும் நீர் சுருங்கி மேலே போய் க்ளவுடாக மாறிடும். தீஸ் க்ளவுட்ஸ் ப்ரொடியூஸ் ப்ரெசிபிட்டேஷன் அது மழையாக பொழியும் விச் இஸ் த ப்ரைமரி ரூட் ஃபார் வாட்டர் டு ரிட்டர்ன் டு த எர்த் சர்ஃபேஸ். அது திருப்பி பூமிக்கே திரும்பி வரும். இந்த வாட்டர் சைக்கிள் இதுதான் வாட்டர் சைக்கிள். கண்டன்சேஷன் இஸ் த ஆப்போசிட் ஆஃப் எவாப்ரேஷன். கண்டன்சேஷனுங்கிறது வந்து ஆப்போ எவாப்ரேஷன் மாதிரி கிடையாது, இது வேறு அது வேறு. சரி, ஃபார்ம்ஸ் ஆஃப் கண்டன்சேஷனில் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.